அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய அடுத்த கேஸ் என்னன்னு பார்த்தோன்னா, அந்த பேஷண்ட் வரும்போது சொன்ன கம்ப்ளைண்ட் எனக்கு இன்டோரில் இருக்கும்போது இன்சைட் த ரூம் அல்லது அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எனக்கு அதிகமான தும்மல் வருது. ரொம்ப செஸ்ட்டு கன்ஜஷன் இருக்குது. ரொம்ப அன்ஈஸியாக இருக்குது. நான் வெளியில் ஓப்பனில் போயிட்டு வரும்போது எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை அப்படின்னு சொன்னார். வெளியில் ஈவந்தோ அது வின்டர் சீசனாக இருந்தாலும் வெளியில் போயிட்டு வரும்போது அவருக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. குளிர்ந்த காற்று அதில் போயிட்டு வந்தாலும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. ஹீ இஸ் பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட். ரூமுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இல்லை அந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் அதிகமாக தும்மல் இருந்துகிட்டே இருக்குது, ரன்னிங் நோஸ் இருந்துகிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ புதுசாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா, இல்லை ரொம்ப பொல்யூஷன் அந்த ஏரியாவில் ரொம்ப டஸ்டியாக இருக்கா, அந்த மாதிரி வேறு யாருக்காவது கம்ப்ளைண்ட் இருக்கா அந்த மாதிரி கேட்டால் அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம்தான் இவருக்கு அந்த மொடாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகப்படுத்தக்கூடிய தன்மை, குறைக்கக்கூடிய தன்மை அந்த மாதிரி பார்க்கும்போது தான் இன்சைட் த ரூம் எஸ்பெஷலி, அப்புறம் இன்சைட் அந்த ஹவுஸ் ஒரு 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 ஸ்ட்ரக்சர்டு ஏரியாவில் இருக்கும்போது, அன்ஸ்ட்ரக்சர்டு ஓப்பனில் இருக்கும்போது அவருக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அலன்ஸ்கி நோட் அதில் படிக்கும்போது நம்ம ஆனியன்லேருந்து தயாரிக்கக்கூடிய அந்த மெடிசன் அதை படிக்கும்போது எக்ஸாக்டாக இதே இது அம்லரேட்டட் இன் ஓப்பன் இயர், அக்ரவேட்டட் இன் ரூம் அந்த மாதிரி இருந்தது. அந்த மெடிசன் 30 பொட்டன்சியில் யூஸ்வலாகவே இந்த அக்யூட் கம்ப்ளைண்ட் அப்படிங்கும்போது நம்ம 200 1 இந்த மாதிரி கொடுப்போம். நம்ம 2 மொடாலிட்டி மட்டும் வச்சு கொடுக்கும்போது நமக்கு ரொம்ப ஷுவராக தெரியல அப்படின்றனால நான் எப்போவுமே 30லேருந்து தான் ஆரம்பிப்பேன். 30 அந்த மெடிசன் அவர் குடிக்கிற வாட்டர் கேனில் ஃபுல்லாக ஒரு 2 பில் அந்த மாதிரி கலந்துட்டு இதை குடிங்கன்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு டோஸ்லேயே நான் முன்னாடியே வந்திருக்கணும், எனக்கு இந்த கம்ப்ளைண்ட் இதனால் நான் ரொம்ப சஃபர் ஆகிட்டே இருந்திருக்கேன், எனக்கு இவ்வளோ டக்குன்னு க்யூர் கிடைக்கும்னு எனக்கு தெரியாது ஹோமியோபதியில் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தார். அடுத்த நாட்கள்லாம் பார்க்கும்போது லேசாக சும்மா அந்த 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 கெட்டார் அந்த ஃபுல்லாக மூக்கில் இருக்கிற அந்த அதை மட்டும் க்ளீன் பண்ணணும் அந்த மாதிரி தான் எண்ணம் இருந்தது. எனக்கு வைலண்ட்டான ஸ்னீசிங்கும் அந்த தலைபாரம் அந்த மூக்கில் ஒலிக்கிட்டே இருந்தது, அது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ ஹோமியோபதியில் நம்ம கரெக்டான மொடாலிட்டியோ இல்லை கரெக்டாக அந்த பேஷண்ட்டோட வேர்ஷன் அதை வச்சு கொடுக்கும்போது ரிசல்ட் இம்மீடியட்டாக கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த பதிவு. நன்றி, வணக்கம்.